Hi guys, in the video, we will talk about the team we will talk about Women's T20 World Cup 2023, match number 3. Australia Women's vs New Zealand Women's match team. First, Australian team will play in 11 match in the match. First, Alex Gailey and Betha Mooney open. Captain Mac Lenning, Eliza Berry, Thalia McGirt, Egg Garner, Grace Harris, Annabella Sutherland, Tracy Brown, Jess Jensen, Macon Scott. This is the Australian team accepted 11 players. Next, New Zealand team. Sophina Devine and Susie Bates rendu tharamana or experienced player, rombome mukkiyamana or player kuda. Amelin Nakir, good all rounder. Maddie Green, Lyron Down, Brooke Halliday, Leo Tatu, Hannah Rowe, Hesley Jensen, Jess Gir and Eden Gerson. Idu vandu New Zealand women's oda accepted 11 players. Next match enga nadakkudhu appdin vandu paathna South Africa la Poland Park Parallel in South Africa. Parallel South Africa. The pitch at the Poland Park slightly assists to the spacer slightly more in the initial space of the game. That's why we have a assist to the bowler, fast bowler, a initial assist to the normal South African condition. We have a extra burn swing. But in the indoor ground, we initial have a little bounce and swing. We have a batsman clear. But initial phase la and podakuriya power play la konjam fast bowler ku help irukum. Next total indoor ground la ethana match vandu pathina batting first and then bowling first win pannirukanga appdinu vandu pathana total one match la vandu pathina indha women's t20 the warm up match la compare panna bolude vandu pathina batting first win pannala bowling first panna team da win pannirukanga adha chasing team ku konjam easy ah irundhuk bowling first panna team ku konjam pitch assist ah irukku appingiradhum nalla theliva theriyudhu adanal bowling first panna team la especially and the initial over podakudiya bowlers and then and the death overs la podakudiya bowlers maximum namba correct ah paathu pick panna paakrom na team pick panumbod solren rendu team layum yaar yaar the death overs la poduva and power play la endha overs endha bowlers poduvanga abingara namba clear ah ungalukku kudukuren appana dhaan team pick panumbod rombume mukkiyama irukum endha bowlers endha or space la podranga endha edathila podranga death la podrangala alladhu munnadi podrangala appdin therinjikittona correct ah namba team pick panna easy ah win pannalam guys. இப்ப ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். நெக்ஸ்ட் நம்ம டீம் ப்ரெடிக்ஷன் பண்ண போலாம். அதாவது பார்க்கும்போது நியூசிலாந்து உமன் கம்பேர்ட் டு ஆஸ்திரேலியா உமன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா மோர் ஸ்ட்ராங்கஸ்ட் சைடு ஆஸ்திரேலிய உமன் சைடு. நிறைய தரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பர்ஃபார்மன்ஸ் கன்சிஸ்டண்டாக கொடுத்துருக்காங்க. அதனால அவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ணுறதுக்கான சான்ஸ் நிறையவே இருக்கு. அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7-4 அந்த மாட்ட ஒரு காம்பினேஷனில் டீம் பிக் பண்ணலாம். எஸ்எல் அண்ட் தென் ஹெட் வெட்டு எஸ்பெஷலி முக்கியமாக நீங்கள் எஸ்எல் அண்ட் ஹெட் வெட்டில் நான் ஒரு பெரிய அமௌண்ட் ஒரு 1000 ரூபாய் 5000 ரூபாய் கட்டி விளாட்றேன் அப்படின்னா கட்டாயம் 7-4 அப்படிங்கிற ஒரு காம்பினேஷனில் போங்க. ஆஸ்திரேலியன் சைடு 7 பிளேயர் அண்ட் நியூசிலாந்து சைடு ஒரு 4 பிளேயர் அதிகபட்சம் ஒரு 5 பிளேயர் எடுங்க. அதுக்கு மேலே எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த ஒரு வேஸ்டான விஷயம் தான். இப்போ வந்து டைரெக்டாக நம்ம டீம் ப்ரெடிக்ஷன் பண்ணலாம். விக்கெட் கீப்பர் ஆப்ஷனில் அலெக்ஸா ஹெலி அண்ட் பெத்த மூனி ரெண்டு பேருமே ஓப்பன் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே அட்டாக்கிங் பேட்ஸ்மேனாக பெத்த மூனியாக இருக்கட்டும் அண்ட் அலெக்ஸா ஹெலி. பெத்த மூனியை பொறுத்தவரை கொஞ்சம் டைம் எடுத்து கொஞ்சம் ரன்ஸ் அப்படிங்கிறது கட்டாயம் நமக்கு கிடைக்கும். ப்ளஸ் பாயிண்ட்ஸ்லையும் அவங்க இருக்கிறதுக்கான சான்ஸ் ஹை சான்ஸ் இருக்குது. ட்ரீம் பாயிண்ட்ஸில் 87% அப்படின்னா கிட்டத்தட்ட எஸ்எல் அண்ட் ஹெட் வெட்டில் ஷுவராகவே இருப்பாங்க. கட்டாயம் பெத் மோனி இந்த இடத்துல பிக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் அலெக்ஸா ஹெலியை இந்த இடத்துல யோசிச்சிருக்காங்க 43%. அப்படிங்கும்போது மேக்ஸிமம் 4 பேர் கூட ப்ளே பண்ணுறோம் எக்ஸாம்பிளுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ரெண்டு டீமில் அலெக்ஸா ஹெலியை எடுக்காமல் போகிறதுக்கான சான்ஸ் சில பேர் மைண்டில் இருக்கலாம். பட் இந்த இடத்துல அலெக்ஸா ஹெலியும் பிக் பண்ணணும். அவங்களும் நல்ல ஒரு பிளேயர், அட்டாக்கிங் பேட்ஸ்மேன், பவர் பிளேயில் நிறைய ரன்ஸ் ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு பவர் ஹிட்டிங் பிளேயர். அதனால் கட்டாயம் அலெக்ஸா ஹெலி எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் அப்படிங்கிறது கட்டாயம் இருக்குது. அலெக்ஸா ஹெலி அண்ட் பெத்த மூனியை எடுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அகேன்ஸ்ட் இந்தியா அப்படின்னா அலெக்ஸா ஹெலியை யோசிச்சிருப்பேன். பட் இந்த சைடு பெரிய ஒரு ஃபாஸ்ட் பவுலர் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஃபாஸ்ட் பவுலர் கட்டாயம் இந்த இடத்துல கிடையாது. அதனால் அலெக்ஸா ஹெலி நியூசிலாந்து சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரன்ஸும் அடிச்சிருக்காங்க அந்த டீமுக்கு அகேன்ஸ்டாக. அதனால் அலெக்ஸா ஹெலி இந்த இடத்துல பிக் பண்ணுறது நல்ல ஒரு ஆப்ஷன். அதனால் ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் இன் ஆஸ்திரேலியன் சைடு எடுத்துகிட்டு போகிறது நல்ல ஒரு ஆப்ஷன். நெக்ஸ்ட் பேட்டிங் அப்படின்னு வரும்போது எம் லெனிங், சுசி பிட்ஸ் கட்டாயம் இருக்கணும். ஏன்னா நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர், நல்ல அட்டாக்கிங் பேட்ஸ்மேன், எக்கச்சக்கமான ரன்ஸ் அப்படிங்கிறது T20 ஃபார்மேட்டில் அடிச்சிருக்கக்கூடிய ஒரு பிளேயர். அதனால சுசி பிட்ஸை ஷுவராகவே எடுத்துருப்போங்க. அம் என் லெனிங் கேப்டன், ரொம்பவுமே ரெஸ்பான்சிபிள் ஒரு பிளேயர் அப்படிங்கலாம். மேட்ச் பை மேட்ச் கன்சிஸ்டண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30+ அடிக்கக்கூடிய ஒரு பிளேயர். அதனால் கட்டாயம் எம் லெனிங்கையும் இந்த இடத்துல பிக் பண்ணிக்கணும். அண்ட் தைலா மெக்ரத், இவரை பொறுத்தளவு ஒரு அட்டாக்கிங் பேட்ஸ்மேன், இவங்களை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா இந்த மிடில் ஆர்டரில் வந்து நல்லா அடிச்சாடக்கூடிய ஒரு பிளேயர். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 83% அப்படிங்கும்போது எல்லா எஸ்எல்என் ஹெட் ஹெட்டில் கட்டாயம் இருப்பாங்க. அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது அவங்கள்ட்ட வரும். ப்ளஸ் பவுலிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா போடுவாங்க சில ஓவர்ஸ் அப்படிங்கிறது. பவுலிங்கும் இவங்க டீசெண்டாக பவுல் பண்ணியிருக்காங்க.
ஃபாஸ்ட் பவுலருக்கு நல்ல ஒரு சாதகமான ஒரு பிச் அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களோட பவுலிங் அப்படிங்கிறதும் வரத்துக்கான சான்ஸ் நிறையவே இருக்குது. டாலியா மெக்ரேத்தையும் நம்ம பிக் பண்ணுறது நல்ல ஒரு ஆப்ஷன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஓப்பனிங் இறங்கக்கூடிய ஒரு பெத்தமோனியோ அல்ல அலெக்ஸா ஹெலியோ ரெண்டு விக்கெட் மேபி விழுந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல டாலியா மெக்ரத் நல்ல ஒரு ரன்ஸ் அடிக்கிறதுக்கான சான்ஸ் நிறையவே இருக்குது. அதனால் டாலியா மெக்ரத் அண்ட் எம் லெனிங் இந்த இடத்துல நமக்கு ரன்ஸ் அப்படிங்கிறது ஸ்கோர் பண்ணி வருவாங்க. ரெண்டு ஆஸ்திரேலியன் பேட்ஸ்மேனையும் பிக் பண்ணிக்கணும். அண்ட் நியூசிலாந்து பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது சுசி பீட்ஸை ஷுவராகவே எடுத்துகிட்டு போகணும். அவங்கள நம்ம ட்ராப் பண்ணவே கூடாது. 92% அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட ஹெட் அண்ட் தென் ஸ்மால் லீக்ஸில் ஷுவராக எல்லாருமே பிக் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு பிளேயர், ஹை பர்சன்டேஜ் பிக்கிங் பிளேயர் அப்படிங்கலாம். மற்றபடி பேட்டிங் ஆப்ஷன் அப்படின்னு கிரேஸ் அண்ட் ஹரிஸ் எல் டவுன் மீது எந்த ஒரு பிளேயருமே நீங்கள் என்னை பொறுத்தளவு எஸ்எல் அண்ட் ஹெட் வீட்டில் ட்ரை பண்ணவே தேவையில்லை. டைலா மெக்ரத், சுசி பீட்ஸ், அம் என் லெனிங் மூணு பிளேயரை மட்டும் இந்த பேட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் ட்ரை பண்ணுங்கள். இன் ஹெசல் அண்ட் ஹெட் வீட்டில் போகும்போது மற்றபடி நீங்கள் ஜிஎல்ல ப்ளே பண்ணுறீங்கன்னா யாரை வேணுமாலும் ட்ரை பண்ணலாம். அந்த டோட்டல் 22 பிளேயர்ஸில் நீங்கள் யாரை வேணுமாலும் ட்ரை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஆல்ரவுண்டர்ஸ் அலெக்ஸா பெரி ஷோராகவே இருக்கணும். எலைசா பெரி, சோஃபினா டிவைன் ரெண்டு முக்கியமான ஒரு ஆல்ரவுண்டர். சோஃபினா டிவைன் எஸ்பெஷலி பார்க்கும்போது ஓப்பனிங் இறங்குறாங்க, ப்ளஸ் 4 ஓவர்ஸுமே கம்ப்ளீட் பண்ணுவாங்க அவங்கள பொறுத்தளவு. அதனால் இன் டெத் ஓவர்ஸ்லையும் வருவாங்க. அண்ட் எலைசா பெரியை பொறுத்தளவு யூஸ்வலி வந்து பார்த்திங்கன்னா அந்த மிடில் ஓவர்ஸ் அண்ட் டெத் ஓவர்ஸில் ஒரு ஓவர் கேப்டன் ட்ரை பண்ணியிருக்காங்க சில மேட்ச்சில். அதனால் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பிளேயர் அப்படிங்கிறனால கட்டாயம் அவங்களும் டெத் ஓவர்ஸில் வரதுக்கான சான்ஸ் நிறையவே இருக்குது. அப்படி இல்லைனா கூட இந்த இடத்துல எலைசா பெரி நமக்கு 2 ஓவர் அப்படிங்கிறது ஷுவராகவே கிடைக்கும். சோஃபினா டிவைன் 4 ஓவர்ஸ் அண்ட் அல்மினில் நக்கர் அவங்களும் 4 ஓவர் அண்ட் அஸ்லிகா கார்னர் இவங்களும் 4 ஓவர்ஸ் போடுவாங்க. இதில் ரெண்டு ஸ்பின்னர்ஸை நம்ம பிக் பண்ணியிருக்கோம், லெக் பிரேக் பவுலர் அண்ட் ஆஃப் பிரேக் பவுலர். ஆஸ்திரேலியன்ஸ் அண்ட் அஸ்லிகா கார்னர் ஒரு ஆஃப் பிரேக் அண்ட் அமிலி நக்கர் ஒரு லெக் பிரேக் பவுலர். ரெண்டு ஸ்பின்னர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா என்னமா ஒரு ஃபாஸ்ட் பவுலருக்கு அசிஸ்ட் ஆகக்கூடிய பிச்சாக இருந்தாலும் மிடில் ஓவர்ஸில் கொஞ்சம் ஸ்பின்னருக்கு என்றைக்குமே சவுத் ஆஃப்ரிக்க கண்டிஷனில் சில கிரவுண்டில் கொஞ்சம் ஹெல்ப் இருந்திருக்காங்க. அதனால் இந்த ஒரு கிரவுண்ட்லையும் எஸ்பெஷலி மிடில் ஓவர்ஸில் இவங்களோட ஓவர் ரொம்பவே முக்கியமாக இருக்கும், எமிலி நக்கீர் அண்ட் அஸ்லிகா கார்னர். அதனால் ரெண்டு பிளேயர்ஸுமே கட்டாயம் எடுத்துகிட்டு போகணும். ஆல்ரவுண்டர்ஸை பொறுத்தளவு 4 ஆல்ரவுண்டர்ஸும் ஷுவராகவே உங்கள் டீமில் இருக்கணும் காய்ஸ். நெக்ஸ்ட்டு பவுலிங் அப்படின்னு வந்து பார்க்கும்பொழுது மேகன் ஸ்காட் டெத் ஓவர்ஸில் போடக்கூடிய ஒரு ஃபாஸ்ட் பவுலர் அண்ட் இனிஷியல் ஓவர்ஸும் போடுவாங்க. அதனால் கட்டாயம் எடுத்துகிட்டு போகணும். அண்ட் ஜீனோ ஜென்சன் இவங்களை பொறுத்தளவு ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். இவங்க வந்து பார்த்திங்கன்னா 4 ஓவர்ஸ் போடுவாங்க. பட் எந்த அளவுக்கு வந்து இந்த ஒரு இடத்துல இந்த ஒரு பிச்சில் இவங்கள ட்ரை பண்ண போகிறாங்க கேப்டன் அஸ்லினா கார்னர் அப்படிங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி, சாரி எம் லெனிக் மேக் லெனிக் வந்து ட்ரை பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இருந்தாலும் பெரிய லெவலில் ஒரு இன்டர்நேஷனல் சைடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்தியன் சீரீஸில் கூட அவங்க ப்ளே பண்ணல, ரெண்டு மூணு சீரீஸ் ப்ளே பண்ணல. இப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த T20 வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல டேரெக்டாக வந்து அந்த பிளேயிங் லெவலையும் இருக்கிறாங்க. பட் எந்த அளவுக்கு ஒரு ஃபார்மில் இருக்காங்க அப்படிங்கிறது கட்டாயம் தெரியாது ஜீசஸ் ஜென்சனை பொறுத்தளவு. அதனால் ஜிஎல்ல மட்டும் ட்ரை பண்ணலாம். பிக்கிங் வைஸ் பார்க்கும்போது ரொம்பவுமே கம்மி தான். எஸ்எல் அண்ட் ஹெட் ஹெட்டில் மேக்ஸிமம் பிக் பண்ணுறதுக்கான சான்ஸ் ரொம்ப கம்மி. அதனால் ஜிசோ ஜென்சனை நான் பிக் பண்ண போகிறதில்ல. அண்ட் ஜே கேர் ஷோராகவே எடுத்துகிட்டு போவேன். இவங்களை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஃபஸ்ட் பவுலிங் இன் நியூசிலாந்து போடுறாங்க அப்படின்னா ஜேஸ்கிர் அந்த இனிஷியலாக கொஞ்சம் ஸ்விங் அவங்க நல்லாவே பண்ணக்கூடிய ஒரு பவுலர், ப்ளஸ் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் அப்படிங்கிறதும் அவங்கள்ட்ட கொஞ்சம் இருக்கும், ப்ளஸ் டெத் ஓவர்ஸ்லையும் 1-2 ஓவர்ஸ் ட்ரை பண்ணுவாங்க. அதனால் கட்டாயம் ஜிஸ்கேர் இந்த இடத்துல நியூசிலாந்து ஃபஸ்ட் பவுலிங் போகிறாங்கன்னா நமக்கு கட்டாயம் இந்த இடத்துல ஜிஸ்கேர் தேவை. அதனால் அவங்களையும் நம்ம பிக் பண்ணிக்கணும். எக்ஸ்பெஷலி ஏன் சொல்கிறேன்னா நம்ம நியூசிலாந்து சைடு ஒரு ஃபாஸ்ட் பவுலர்ஸ்னாச்சும் இருக்கணும். அப்போனா வந்து பார்த்திங்கன்னா விக்கெட் அப்படிங்கிறது கட்டாயம் விழுகும். எப்படி இருந்தாலும் எந்த ஒரு டீம் எந்த ஒரு பொசிஷன் இருந்தாலும் விக்கெட் விழுக்கலாம். பட் பவுலர் வைஸ் பார்க்கும்போது நமக்கு 4 ஓவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணக்கூடிய பவுலர்ஸ் நம்ம வந்து நியூசிலாந்து சைடு வந்து ஃபஸ்ட் பவுலிங் போட்டாங்கன்னா அந்த இடத்துல நமக்கு கொஞ்சம் வேணும். அதனால் ஜேஸ்கிரை பிக் பண்ணுறது நல்ல ஒரு ஆப்ஷன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் டீம் பிக் பண்ணியிருக்கோம். இதில் பேட்டிங் அப்படின்னு வரும்போது எஸ்பெஷலி 7-4 அப்படிங்கிற முன்னாடி சொன்னப்போ 7-4 அப்படிங்கிற ஒரு காம்பினேஷனில் தான் பிக் பண்ணியிருக்கோம். பேட்டிங் எலைசா ஹெலி அண்ட் பெத்தமோனி ஷோராகவே டாப் ஆர்டரில் ரெண்டு பிளேயருமே எடுத்துப்போங்க. அண்ட் மேக் லெனிங்கும் சரி அண்ட் தாலியா மெக்ரத் அண்ட் எலைசா பெரி, அஸ்லிகா கார்னர், மேக்கன் ஸ்காட். இதில் வந்து பார்த்தோம்னா அஸ்லிகா கார்னர் 4 ஓவர்ஸ் போடுவாங்க, மேக்கன் ஸ்காட் 4 ஓவர், எலைசா பெரி 2 ஓவர்ஸ்னு வச்சுக்கிட்டா கூட அண்ட் தாலியா மெக்ரட் 2 ஓவர்ஸ் அப்படின்னு வச்சா கூட மேக்ஸிமம் 12 ஓவர்ஸ் அப்படிங்கிறது இந்த இடத்துல நமக்கு கிடச்சிரும் ஈஸியாகவே. நெக்ஸ்ட் நியூசிலாந்து சைடு வந்து பார்த்திங்கன்னா டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் சுசி பீட்ஸ் அண்ட் தென் சோஃபினா டிவைன். சோஃபினா டிவைன் எஸ்பெஷலி 4 ஓவர்ஸும் போடுவாங்க அண்ட் அமிலினா கேர் 4 ஓவர்ஸ் போடுவாங்க. பேட்டிங் வந்து பார்த்திங்கன்னா டீசர் கண்ட்ரிபியூஷன் இருக்கும். அண்ட் தென் ஜேஸ் கிர் அவங்களும் 4 ஓவர். இந்த சைடை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நமக்கு 12 ஓவர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. அதனால் ரெண்டு சைடுமே 12 ஓவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணக்கூடிய டீமை பிக் பண்ணியிருக்கோம். எக்ஸ்ட்ரா பேட்ஸ்மேன் ஆஃப் ஆஸ்திரேலியன் டீமில் எடுத்திருக்கும், எஸ்பெஷலி அலெக்ஸா ஹெலியை பிக் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் ரிஸ்க்கான ஆப்ஷனாக யோசிக்கலாம். பட் என்னைய பொறுத்தளவு நல்ல ஒரு ஆப்ஷன். அவங்கள ட்ரை பண்ணுங்கள் அல்லது ட்ரை பண்ணாமல் போகிறது உங்களோட ஒரு விருப்பம். நான் அதுக்கான ஒரு ரீசன் முன்னாடியே கொடுத்துருக்கேன், நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் அகேன்ஸ்ட் நியூசிலாந்து.
அண்ட் நல்லா பண்ணியிருக்காங்க. அதனால தான் நான் அலெக்ஸா ஹேலியை இந்த இடத்துல எடுத்திருக்கேன் கைஸ். நெக்ஸ்ட்டு கேப்டன் வைஸ் கேப்டன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கணும். ஏன்னா எல்லாரோட மைண்ட் செட்டுக்கும் நம்ம மைண்ட் செட்டுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் தான் வின் பண்ண முடியும். எல்லோரும் ட்ரை பண்ணக்கூடிய பிளேஸ்க்கு நம்ம ட்ரை பண்ணால் மேக்ஸிமம் வின் பண்ண முடியாது. இந்த இடத்துல அதிகபட்சம் பேர்க்கக்கூடிய பிளேஸ் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அமிலினா கிரீன் இன் நியூசிலாந்து சைடு. ஏன்னா அவங்க நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையவே இருக்குது. சில மேட்ச் சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் பவுலிங்கும் கொடுத்துருவாங்க, பேட்டிங்கும் கொடுத்துருவாங்க, அதனால மேக்ஸிமம் போயிருக்காங்க. இந்த இடத்துல நான் சோஃபினா டிவேனுக்கு ட்ரை பண்ணுவேன், எஸ்பெஷலி ஃபாஸ்ட் போலுக்கு ஃப்ரெண்ட்லி கண்டிஷன் அப்படிங்கும்போது. இவங்க ஒரு ரைட்டராக மீடியம் ஃபாஸ்ட் போலர் அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் டாலான போரால் அப்படிங்கிறனால எக்ஸ்ட்ரா பவுன்ஸும் கிடைக்கும். இனிஷியல் ஓவர்ஸ் போடும்போது கொஞ்சம் ஸ்விங்கும் இருக்கும், அதனால் இந்த இடத்துல அவங்களுக்கு விக்கெட்டும் கிடைக்கும். ப்ளஸ் ஓப்பனிங் இறங்குறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு லாங் இன்னிங்ஸும் அவங்க ப்ளே பண்ணலாம். அதனால் சோஃபினா டிவேன்ஸ் என்னோட கேப்டன் சான்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வைஸ் கேப்டன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அஸ்லிகா கார்னரை ட்ரை பண்ண போகிறேன் இன் வைஸ் கேப்டன் ஆப்ஷனில். அமிலினா கெர் அண்ட் எலிசாபிரி ரெண்டு பேர்த்தையும் டீமில் மட்டும் வச்சிருப்பேன், பட் கேப்டன் வைஸ் கேப்டன் நான் எந்த ஒரு மேட்ச்சில் குறிப்பாக யோசிக்கிறேன். ஏன்னா மேக்ஸிமம் இவங்க ரெண்டு பேருக்கு தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. அஸ்லினா கார்னர் சாரி எஸ் அமிலினா கெர் அண்ட் எலிசாபிரி தான் பார்த்தீங்கன்னா ஹை பர்சன்டேஜ் இருக்காங்க. கேப்டன் அஸ்லினா கெர் 39% அண்ட் எலிசாபிரி 17% அண்ட் வைஸ் கேப்டன் வைஸும் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. அதனால் இவங்க ரெண்டு பேருக்கு தான் மேக்ஸிமம் போயிருப்பாங்க எல்லாருமே. பட் நம்ம ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான பிளேயர்ஸ் தான் பிக் பண்ணிக்கணும். அஸ்லிகா கார்னரும் சரி அண்ட் சோஃபினா டிவேனும் சரி ரெண்டு பேருமே ஈக்குவல் பிளேயர் ஆஃப் கேப்டன் அண்ட் வைஸ் கேப்டன் சாய்ஸ். அதனால் கேப்டனை மட்டும் கொஞ்சம் ரிஸ்க்கான ஆப்ஷனாக பாருங்கள், பட் இருந்தாலும் நல்ல ஒரு ஆப்ஷன் தான். நீங்கள் ட்ரை பண்ணி அப்படின்னா கட்டாயம் வின் பண்ணலாம். அதனால தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்தவங்க டீமுக்கும் நம்ம டீமுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருந்தால் தான் வின் பண்ண முடியும். ஃபைனலாக கேப்டன் ஷோராகவே நான் சோஃபினா டிவேனை தான் எடுத்து போவேன் ஆஃப்டர் த லைன் அப் இருந்தாலும் பிளேயர் அண்ட் வைஸ் கேப்டன் அஸ்லிகா கார்னர். அண்ட் ஃபைனல் டீம் அப்படிங்கிறது நம்மளோட டெலகிராம் குரூப்பில் அப்லோடு பண்ணுவேன், அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபைனலாக ப்ரீவியஸ் கேம் நம்ம ஸ்ரீலங்கா உமன்ஸ் வித் சவுத் ஆஃப்ரிக்கா உமன்ஸ் டீம் ப்ரெடிக்ஷன் பண்ணி போட்டிருந்தேன், நான் இது டெலகிராம்லேயும் அப்லோட் பண்ணியிருந்தேன் ஃபைனல் டீம். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து ப்ளே பண்ணிங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நல்ல ஒரு ப்ராஃபிட்டபிள் டீம் தான் நம்ம பிக் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு பிளேயரை தவிர வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. கேப்டன் நல்ல ஒரு ஆப்ஷன், வைஸ் கேப்டன் மட்டும் ஃபெயிலியர். பட் இருந்தாலும் நம்ம கிட்டத்தட்ட எல்லா பிளேயருமே கவர் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல மூணு பிளேயரை தவிர வந்து பார்த்திங்கன்னா அக்காக்கா எஸ் லூனஸ் அண்ட் லூரா வால்ட்ராஃப் இவங்களை தவிர மீது எல்லா பிளேயருமே பிக் பண்ணியிருக்கோம். அதனால் மேக்ஸிமம் இவங்களெல்லாம் பிக் பண்ணிங்கன்னா ஷோராகவே வின் பண்ணிக்கலாம். இந்த ஒரு டீம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஸ்மால் லீக் அண்ட் ஹெட் டு ஹெட்டில் நல்ல ஒரு ப்ராஃபிட் பார்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம் கைஸ். தேங்க்யூ.